Hi friends, welcome to Ducha's Vlogs. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் அன்பாக்சிங் வீடியோ தான். வேற எங்கேயும் இல்ல, எங்க வீட்டுக்கு தான் ஒரு புதுசா ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி இருக்கோம். ஃப்ரிட்ஜோட நேம் வந்து Toshiba side by side refrigerator. இது வந்து நாங்க வசந்தன் கோல வந்து வாங்குனோம், சோழிங்கநல்லூர் பிரான்ச்ல. இந்த ஃப்ரிட்ஜோட ஆக்சுவல் ரேட் வந்து 85,000 அப்படின்னு போட்டிருந்தாங்க. தீபாவளி ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு 69,990 ருபீஸ்க்கு ஆஃபர் ப்ரைஸு அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதிலிருந்து கொஞ்சம் ப்ரைஸிங் கம்மி பண்ணி கொடுத்தாங்க, 64,700 அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரிட்ஜை வந்து இஎம்ஐ ஆப்ஷனில் வாங்கினோம்னா அதுக்கு வந்து 5,000 ருபீஸ் கேஷ்பேக் இருக்குது. ஒன்லி நம்ம இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த கேஷ்பேக் கிடைக்கும். அதர்வைஸ் நம்ம ஃபுல் அமௌண்ட் பே பண்ணி வாங்கினா அந்த கேஷ்பேக் அமௌண்ட் கிடையாது. அதுவும் நம்ம வந்து 3 இன்ஸ்டால்மெண்ட்ஸ் பே பண்ணதுக்கப்புறம் தான் அந்த கேஷ்பேக் நமக்கு வந்து க்ரெடிட் ஆகும். அதில் ஒரு 5,000 வந்து குறைஞ்சிது. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஃப்ரீயாக ஒரு மினி ஃப்ரிட்ஜ் வந்து ஃப்ரீ. அது நமக்கு வேணும்னா வச்சுக்கலாம், வேண்டானா அவங்களே எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு ப்ரைஸிங் கம்மி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து பேச்சுலர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி சிங்கிள் டோர் சின்ன ஃப்ரிட்ஜு, ஜஸ்ட் வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வைக்கிற மாதிரி. எங்களுக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால அதுக்கு ஒரு 4,000 கம்மி பண்ணாங்க. ஸோ எல்லாமே குறைஞ்சி கடைசியில் ஒரு 58,000 அந்த மாதிரி வந்தது இந்த ஃப்ரிட்ஜு. இப்போ இன்ஸ்டலேஷன்லாம் அவங்களே வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. டெலிவரி எல்லாமே அவங்களே பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் டேவே வந்து இன்ஸ்டால் பண்ண வந்துட்டாங்க. அவங்களே எல்லாத்தையும் பக்காவாக செக் பண்ணி ஒவ்வொன்றும் ஓப்பன் பண்ணி மூவ் பண்ணி வைக்கிறாங்க. இந்த ஃப்ரிட்ஜை வந்து வாங்கிட்டோம், ஆனால் வந்து கிச்சனுக்குள்ளே எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தா கிச்சனுக்குள்ளே நுழையலை. என்னடா இப்படி ஆகிப்போச்சே கடைசியில் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். அப்புறம் வந்து ஒரு ஆப்ஷன் இருந்தது, அந்த ஹேண்டிலை வந்து கலட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே நகர்த்திட்டு திருப்பி ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடச்சிது. அதனால அவங்கக்கிட்ட சொல்லி அந்த ஹேண்டிலை கலட்ட சொன்னோம். நல்ல வேளை ஹேண்டிலை கழட்டின உடனே அது கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் திருப்பி கிச்சனுக்குள்ளே போயிட்டு அந்த ஹேண்டிலை அவங்க ஃபிக்ஸ் பண்ணாங்க. இந்த ஃப்ரிட்ஜோட கெப்பாசிட்டி வந்து 584 லிட்டர்ஸு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஆல்ரெடி வச்சுருந்த ஃப்ரிட்ஜு கொஞ்சம் சின்ன ஃப்ரிட்ஜு. ஸோ நாங்கள் கேக்கெல்லாம் பண்ணுறதுனால வைக்கிறதுக்கு இடம் பத்தாமல் அந்த மாதிரி இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ ரொம்ப நாளாகவே ஒரு சைட் பை சைட் ஃப்ரிட்ஜ் வாங்கணுங்கிறது என்னோடய ஆசை. அது இப்போ தான் நிறைவேறியிருக்கு. இதை வந்து நாங்கள் 18 months இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் போட்டிருக்கோம். அப்போ தான் அந்த கேஷ்பேக் எல்லாம் ஆஃபர்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்கும். பெர் மந்த் வந்து 3,500 வருது நம்ம பே பண்ணுற மாதிரி இஎம்ஐ. அதுக்கப்புறம் இதில் நிறைய அட்வான்டேஜஸ்லாம் சொன்னாங்க, ஃபாஸ்ட் ஃப்ரீ அந்த மாதிரியெல்லாம். நிறைய ஸ்பேஸ் நல்லாவே இருக்குது. ஃப்ரீசர் இந்த லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே ஃப்ரீசர், ரைட் சைடு வந்து ஃப்ரிட்ஜு. நம்ம இது வெக்கேஷன் மோட், நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகிறோன்னா அது மாதிரி கூட நம்ம கூலிங்கை வந்து கம்மி பண்ணி வச்சுட்டு போனால் நம்ம கரண்ட் பில்லாம் சேவ் ஆகும். அந்த மாதிரியெல்லாம் ஆப்ஷன் சொல்லியிருந்தாங்க. 2 பேஸ்கெட் இருந்தது, வெஜிடபிள் ஸ்டோரேஜ் ஒன்று, ஃப்ரூட் ஸ்டோரேஜ் ஒன்று. அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம இஷ்டத்துக்கு எங்கே வேணாலும் எல்லாம் வைக்கலாம். சைட்ஸ்லலாம் நிறைய கம்பார்ட்மெண்ட்ஸ் இருந்தது, நிறைய ஐட்டம்ஸ் வைக்கிற மாதிரி. அதனால் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த சைட் பை சைட்லேயே நிறைய ஃப்ரிட்ஜு பார்த்தோம். பட் எல்லா ஃப்ரிட்ஜை விட இதில் வந்து கொஞ்சம் ஸ்பேஸும் நமக்கு நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. இதிலே வந்து இன்பில்ட்டாக வந்து ஸ்டெபிளைசர் இருக்கும் அப்படின்னு சொல்லி தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் பவர் ஃப்ளக்சுவேஷன்ஸ்லாம் அடிக்கடி இருக்குது அப்படிங்கிறதுனால ஸ்டெபிளைசரும் நாங்களே தனியாக வாங்கிட்டோம். இது வந்து ஒரு இன்வெர்ட்டர் மாடல் ஃப்ரிட்ஜு தான், அதனால் வந்து பவர் கன்சப்ஷன் வந்து கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு மேட் ஃபினிஷு, கலர் வந்து டார்க் க்ரே. இந்த ஒரு கலர் தான் இருந்துச்சு இந்த பிராண்டில். ஸோ ஆனால் இந்த கலரே ரொம்ப நல்லா இருந்ததுனால நாங்கள் இதுக்கே போயிட்டோம். இது ஆக்சுவலாக மூவபிள், அடியில் வீல்ஸ் இருக்குது. அடியில் வீல்ஸ் இருக்கிறதுனால ஈஸியாக மூவ் பண்ணி பெருக்கிறதுக்கு அது மாதிரிலாம் நம்மளே வந்து ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். அது மாதிரி இருக்குது. அது வந்து இதில் ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.